Shivaji was crowned as an independent king at Option A Raigad, Option B Surat, Option C Ahmedabad, Option D Pune, Option E answer not known. நம்ம ஷார்ட்ஸில் கேட்குற ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலுக்குள்ளே போங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இங்கே போஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இந்த போஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இது வரைக்கும் நம்ம போட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாமே குவிஸ் ஃபார்மேட்டில் இருக்கும். நீங்கள் இதில் கிளிக் பண்ணுறது மூலியமாகவே ஆன்சர்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஆன்சர்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.